ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ஊரில் இருக்கோம். இது வந்து கோழி பண்ணை, என்னோடய கோழி பண்ணை தான். என்னோடதுன்னா எனது கிடையாது, நான் வந்து குத்தகைக்கு பண்ணிகிட்ருக்கேன். 1 இயராக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து சிக்ஸ் எதுவும் இல்லை, பேட்ச் முடிஞ்சு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து சொந்தமாக ஷெட்டு போடணுன்னு கூட தேவையில்லை. கோழி வளர்த்து அதில் லாபம் பார்க்கலாம் அப்படின்னா நமக்கு சொந்தமாக ஷெட்டு இருக்கணும் அப்படின்னு கூட தேவையில்லை. நம்ம இப்படி குத்தகைக்கு கூட எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாக இப்படி நம்ம சொந்தமாக ஷெட்டு போடணுன்னா எப்படியும் இது வந்து 2 ஷெட்டு, ஒரு பக்கம் வந்து 200க்கு 25 அகலம், 200 அடி நீளம், அந்த மாதிரி 5000 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பக்கம் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த அளவுக்கு நம்ம ஷெட்டு போடணுன்னா எப்படியும் நமக்கு இப்போ இருக்கிற ரேட்டில் ஒரு 17லேருந்து 20 லட்சம் வரையும் ஆகும். அப்புறம் இது அந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம லாபம் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷங்கள் ஆகும், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதே மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். இந்த ஊரில் நிறைய பண்ணை இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்தா இந்த கீழெல்லாம் தெரியும். அங்கே ஒரு 4 பண்ணை இருக்குது. அப்படியே பார்த்தா இங்கே 2 பண்ணை தெரியுது. அப்படியே அந்த ரோட்டில் அப்படியே போயிட்டு இருந்தால் இன்னும் இந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்தா ஒரு 8 பண்ணை இருக்குது. அந்தளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நம்ம போட தேவையில்லை. ஆல்ரெடி ஷெட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க கொஞ்ச நாள் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேபர் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், அப்படியே விட்டுருப்பாங்க. முக்கியமாக லேபர் பிரச்சனையில் தான் வந்து இதெல்லாம் ட்ராப் பண்ணிடுறாங்க. நான் எதுக்கு இதை எடுத்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் வந்து லேபர் எல்லாம் யாரும் வைக்கல, நான் ஒருத்தனே தான் பார்த்துக்கிறேன். 10,000 கோழி நான் ஒருத்தனே தான் பார்த்துக்கிறேன். கோழி வளர்ப்பில் வந்து பிராய்லர் கோழி வந்து கறிக்கோழி சொல்லுவோம், அதுவும் இருக்குது. அப்புறம் வந்து முட்டைக்கோழி இருக்கும். முட்டைக்கோழி வந்து ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளால் வந்து அந்தளவுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது. நல்லா பெரிய பெரிய பண்ணையாக இருக்கணும். அது வந்து நல்லா ஹைட் ஏற்றி வச்சுருப்பாங்க, க்ரில்லில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி முட்டைக்கோழி வந்து நல்லா அதிகமாக காசு இருக்கிறவங்க தான் அதெல்லாம் வந்து பண்ண முடியும். பெரிய பெரிய கம்பெனிஸ் தான் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிராய்லர் கோழி நமக்கு கறிக்கோழி 40 நாளில் வந்துடும். அதை தான் வந்து இந்த மாதிரி சின்ன பண்ணைக்காரங்க, விவசாயிங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்படின்னா, இப்போ பண்ணையும் எனது கிடையாது, இதுக்கு சிக்ஸும் நான் வாங்குறது கிடையாது, அதுக்கான ஃபீடும் நான் வாங்குறதில்ல. எல்லாம் வந்து கம்பெனி ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அதுவும் நிறைய கம்பெனிஸ் நம்ம கேட்டிருப்போம், சுகுணா சிக்கன், அந்த மாதிரி நிறைய சிக்கன் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது, விஹெச்எல் அதெல்லாம் இருக்குது. அவங்க வந்து நமக்கு சிக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ஷெட்டை வந்து பார்த்துட்டு ஒரு விசிட்டு வந்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஷெட்டில் மெயின்டெனன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க வந்து நமக்கு சிக்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கான ஃபீடும் கொடுத்துருவாங்க. சிக்ஸு வந்து நம்ம அது கொடுக்குறதுக்கு, ஹீட் கொடுக்குறதுக்கு நம்ம கறி யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து ஹீட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஹெவி கரண்ட் பில் வரும். நம்ம கறி யூஸ் பண்ணி அதை வந்து ஆயில் டின்னில் போட்டு ஹீட்டு கொடுத்துருவோம். நைட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணிடுவோம். அந்த தார்பால் செட்டப்பெல்லாம் நான் இதில் இப்போ ரெடி பண்ணல, அதெல்லாம் லேட்டாக பண்ணுவேன். நமக்கு ஒரு நாள் குஞ்சாக கொடுத்துருவாங்க, அதுக்கு ஃபீடும் கொடுத்துருவாங்க. தண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுக்கு ஹீட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் 40 டேஸ் ஆனதும் கரெக்டாக அது 2லேருந்து 2.5 kg வரையும் வந்துடும். 40 நாள்லே அதில் சென்டரில் வந்து ஒரு 2 வேக்சின் இருக்கும். அதுக்கப்புறம் வேறு எதுவும் கிடையாது. எல்லாம் நினச்சிட்ருக்கிற மாதிரி இன்ஜெக்ஷன் போடணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 2 வேக்சின் மட்டும்தான் போடுவோம். மற்றபடி அதை சாப்பிட்ற ஃபீட்லேயும், குடிக்கிற தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்ற ஃபீட்லேயே வந்து வெயிட் வந்துடும். கோழி நாம் விற்க தேவையில்லை, அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே 10,000 கோழியை காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு நிறைய டீலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. 4-5 வண்டி வந்துடும் ஒரே நாளைக்கு. எல்லாம் ஃபுல்லாக இங்கேருந்து நமக்கு பெங்களூர் பக்கமாக இருக்கிறனால பெங்களூர் வண்டி தான் நிறைய வருது. ஏன்னா அங்கே தான் நிறைய சேல் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சில கம்பெனிஸ் வந்து மொத்தமாக சென்னை மட்டும்தான் அனுப்புகிறாங்க, வேறு எங்கேயும் அனுப்பலை.
ஆனால் டெய்லியும் கம்பெனிலேருந்து ஒரு ஆள் வந்து டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ கோழி சாகுது, எதுக்காக சாகுது, அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு கோழி எவ்வளோ வெயிட்டு கெயின் ஆகிருக்கு, அதெல்லாம் வந்து கணக்கு போட்டு போயிட்டுருப்பாங்க. கரெக்டாக 43 டேஸ் ஆகும்போது 40 டேஸ் ஆன பின்னாடி லிஃப்ட் பண்ணுறதா இல்லையா, அதாவது 2 கிலோ வந்திருக்கா இல்லை அதை விட அதிகமாக வந்திருக்கா. இப்போ நம்ம ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னா 2 கிலோ வர்றதுக்கு 40 நாள் ஆனாலும் ஒரு 1.5 கிலோ அந்த ரேஞ்சிலே இருக்கும். நாம் பார்த்துக்கிறதுல தான் இருக்குது. நமக்கு எப்படி அவங்க பே பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ சிக்ஸு அவங்களே கொடுத்துட்றாங்க, மேவும் அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம பார்த்துக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. தண்ணி நம்மளுது, ஷெட்டு நம்மளுது. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஷெட்டு வந்து குத்தகைக்கு பேசியிருக்கிறதுனால வருஷத்துக்குன்னு பேசியிருக்கேன். வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா ஆகுது. ஆனால் ஒரு பேட்ச்லேயே வந்து நம்ம 1 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம். 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரையும் நம்ம பில் எடுக்கலாம். அதில் செலவெல்லாம் போய் எப்படியும் நமக்கு 1 லட்ச ரூபா மீதி ஆகும், லேபர் வச்சுருந்தாலும். நாம் அதை பார்த்துக்கிறதுல, நம்ம அதை பராமரிக்கிறதுல தான் இருக்குது. இப்போ நம்ம ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னா 50,000 கூட வரலாம், 30,000 கூட வரலாம், சொல்ல முடியாது. நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு வந்து சும்மா ஒரு 60,000 அவ்வளோதான் வந்துச்சு. அதில் செலவெல்லாம் போய் மீதியானது ஒரு 30 தான் மீதியாச்சு. அந்த மாதிரி நாம் பார்த்துக்கிறதுல தான் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே அதே 10,000 கோழி வளர்த்து பில்லு பார்த்திங்கன்னா 2 லட்சம் வரையும் எடுக்கிறான். ஃபீடு வந்து கம்மியாக சாப்பிட்ருக்கணும். 3.5 கிலோ ஃபீடு சாப்பிட்டு 2.5 கிலோ கோழி வெயிட் வந்துடுச்சுன்னா நல்ல அமௌண்ட்டு பே பண்ணுவாங்க. நமக்கு 10,000 கோழி எப்படியும் பார்த்தா 20 டன் வரணும் வெயிட். லாஸ்ட்டில் 20 டன் வந்துச்சுன்னா அவங்க ஃபீடு எவ்வளோ சாப்பிட்ருக்கு அப்படின்னு பார்த்து 3.5 கிலோ இல்லை அதை விட கம்மியாக சாப்பிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 10 ரூபா 12 ரூபா அந்த மாதிரியெல்லாம் பே பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் நமக்கு 2 லட்ச ரூபா வரையும் பில் வரும். இல்லைனா கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் வந்து 6 ரூபா 50 காசு பே பண்ணணும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஃபிக்ஸட் பண்ணியிருக்கிற ரேட்டு 6 ரூபா 50 காசு. எப்படி இருந்தாலும் கம்பெனிக்காரங்க ஃபார்மருக்கு நம்ம வளர்த்து கொடுக்குறதுனால நமக்கு பே பண்ணணும். அந்த 6 ரூபா 50 காசு நம்ம ஒரு 17 டன் 16 டன் அந்த மாதிரி நம்ம போட்டாலும் 16 டன்னுக்கு எப்படியும் நமக்கு 1 லட்ச ரூபா வந்துடும். அதில் நம்ம செலவு என்னென்னா, நம்ம இப்போ லேபரை வச்சுருந்தா அவங்களுக்கு ஒரு 30,000 வரையும் போகும். லேபர் இல்லை, நானே பண்ணுறதுனால எனக்கு அந்த லேபர் அமௌண்ட்டும் வந்து எனக்கு மீதி ஆகிடுது. மற்றபடி இந்த மாதிரி இப்படி பொட்டு போடுவோம். பொட்டு வந்து எப்படியும் ஒரு 3 டன்னு போடணும். நான் 3 டன்னுக்கு எனக்கு 20,000 25,000 வரையும் ஆகிடுது. ஏன்னா பொட்டு ரேட்டு ஏறிட்டே இருக்கும், எப்பவும் இறங்கலை, ஏறிட்டே தான் இருக்குது. அப்புறம் இந்த கறி வாங்குறதுக்கு எப்படியும் நான் ஒரு 8-10 பேக் வாங்கி ஆகணும். பேக் 1000 ரூபா கணக்கு வச்சாலும் எனக்கு அது ஒரு 8-10,000 ஆகிடுது. எப்படியும் ஒரு 30,000 அப்படி. அதாவது நான் லேபருக்கு நான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லேயே என்னோடய செலவெல்லாம் நான் கழிச்சிக்கிறேன். இப்போ மீதி ஒரு 60,000 to 70,000 நான் ஒரு 40 டேஸில் மீதி பண்ண முடியும். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வரையும் 3 பேட்ச் எடுத்திருக்கேன். இப்போ 4வது பேட்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து சொந்தமாக தொழில் பண்ணணும், சொந்தமாக ஃபார்மிங் இன்டெகிரேட்டட் ஃபார்ம் வைக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ட்ரீம். அதனால தான் வந்து நான் வேலையெல்லாம் விட்டுட்டு சரி ஏதோ ஒரு ஃபார்மிங் சம்மந்தமாக ஏதோ செய்கிறோம் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் நான் இறங்கியிருக்கேன், செஞ்சிட்ருக்கேன். சொந்தமாக இல்லைன்னாலும் நான் நினச்ச மாதிரி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன். அது எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இப்போ ஷெட்டும் போடாமல், கோழியும் வாங்காமல், அதுக்கு ஃபீடும் வாங்காமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ அழகாக பண்ணலாம் பிஸ்னஸ்ஸு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு டே குஞ்சு. இதுக்கு வந்து நம்ம தண்ணி வச்சிடணும். அப்புறம் ஒரு 500 குஞ்சுக்கு ஒரு ரவுண்டுன்னு இந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் சென்டரில் அந்த இதில் வந்து நெருப்பு வச்சுருப்போம். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு 4 டேஸ் ஆன பின்னாடி சென்டரில் இருக்கிற தடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 2 ரவுண்டுக்கு ஒரு தடுப்பு அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் பெருசு பண்ணுவோம், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் இடத்த. அதே மாதிரி ஃபீடரும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 8 ரவுண்டாக இருந்தது, இப்போ 4 ரவுண்டாக இருக்குது. கோழிக்கும் கொஞ்சம் இடம்லாம் அப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது வளர வளர நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம்.
இப்போ வந்து சென்டரில் அங்கங்கே ஒரு 7 நாள் ஆன பின்னாடி சென்டரில் நம்ம வாட்டர் நம்ம கையில் வைக்கிற அந்த வெள்ளை டேங்கர் வந்து நம்ம கையில் எடுத்து வைக்கணும். இந்த ரெட் கலரில் பைப் கனெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஆட்டோ ட்ரிங்கர். அந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி விட்ருவோம். ஆட்டோ ட்ரிங்கர் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வேலை கம்மியாயிடும். கோழி வந்து மேவு இந்த சின்ன டப்பாவில் மேவு சாப்பிட்டுட்டு அது பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ ட்ரிங்கரில் தண்ணி குடிச்சிக்கும். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து 15 நாள் குஞ்சு. அது கொஞ்சம் பெருசு ஆக ஆக நம்ம வந்து இடம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 8 கல்லுக்கு உள்ளே தான் இருக்கும் எல்லா கோழியும். அதுக்கப்புறம் அது வளர வளர நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ 15 நாள் ஆனதும் நம்ம வந்து ஃபுல் ஷெட்டு விட்டுருவோம் கோழியை. ஒரு லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் சென்டரில் ஒரு 2-3 தடுப்பு மட்டும் விட்டுருவோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து 20 நாள் கோழி. 20 நாளுக்கு இந்த சைஸ் வந்துடும் நமக்கு. வேக்சின் போடுறது இதெல்லாம் நான் வந்து இது எடுக்கல. 20 நாளைக்கு அது வேக்சின் எல்லாமே வந்து நமக்கு 17 டேஸில் முடிஞ்சிடும். 5 டேஸ்க்கு ஒரு வேக்சினும் 17 டேஸ்க்கு ஒரு வேக்சினும் கொடுத்துருப்போம். இதெல்லாம் வந்து 20 டேஸு 25 டேஸ் சிக்ஸு. மே வந்து கரெக்டாக கம்பெனிக்காரங்க ரேட் இல்லாதனால கொஞ்சம் கம்மியாக கொடுத்தனால அன்சைஸ் நிறைய இருக்குது. எல்லாமே ஒரே சைஸ் வரல. அதனால் இது 25 நாள் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ஃபீடு கரெக்டாக கொடுக்காதனால கோழி எல்லாமே வந்து ஒரே சைஸ் வரல. ஒவ்வொன்றும் பெருசாகவும் இருக்குது, ஒரு கோழி வந்து இன்னும் சின்னசாக இருக்குது. 25 டேஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து 35 டேஸ் கோழி. 35 டேஸ் நல்லா இந்த சைஸ் வந்துடும் ஷெட் ஃபுல்லாக. 40 டேஸ் ஆகும்போது நமக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு இடமே இருக்காது. அந்தளவுக்கு நல்ல சைஸ் வந்துட்டுருக்கும் எல்லா கோழியும். அந்த சைஸில் வந்து கேப்பே தெரியாத மாதிரி இருக்கும். இது ஆல்ரெடி 40 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கோழி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நமக்கு இப்போ இடம்லாம் ஃப்ரீயாக இருக்குது. கோழி பண்ணையை பற்றி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள்.